அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க மதுரை ராமகிருஷ்ணன். நீங்க ஆதித்யா தொலைக்காட்சியிலிருந்து, சன் தொலைக்காட்சியிலிருந்து, இப்ப பிளாக் ஷிப்ல இருந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாம். நம்ம சைன் வேவ் ஹியரிங் குரோம்பேட்டையில பிப்ரவரி 18 இருந்து பிப்ரவரி 25 வரை செவித்திறன் இலவச செவித்திறன் பரிசோதனை முகாம் நடத்துறாங்க. அதனால் உங்களுடைய காதுகளை இலவசமாக பரிசோதனை செய்து கொள்ளவும், அந்த செவித்திறன் கருவியை வாங்குவதற்குமான சரியான இடம் நம்ம சைன் வேவ் ஹியரிங். ஸோ பிப்ரவரி 18 இருந்து 25 நடக்கக்கூடிய அந்த முகாம்ல கலந்துக்கோங்க. உங்களுடைய காதுகளை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அண்ட் டிஸ்கவுண்ட் ரேட்ல உங்களுக்கான ஹியரிங்கையும் அங்க பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.